எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணசேகரன். எங்கள் கம்பெனியோட பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். இந்த ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறது ஈரோடு பெருந்துறை ரோடு பழைய பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, ஈரோடு டவுனுக்குள்ளேருந்து வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் பழைய பாளையம் சொல்லுவாங்க. அந்த சிக்னலில் தான் நம்ம லொக்கேஷன் இருக்கிறது. உங்களுக்கு மேபி பெருந்துறை, கோயம்புத்தூர், திருப்பூர், கேரளா இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா ஈரோட்டுக்குள்ளே போக வேண்டாம். கலெக்டரேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் வெஹிக்கிளில் வந்தாவோ பஸ்ஸில் வந்தாவோ இறங்கிக்கலாம். அந்த சிக்னலில் தான் நம்ம லொக்கேஷன் இருக்குது. எவ்ரிடே மார்னிங் 8:30 ஈவினிங் 8:30 வரைக்கும் நம்ம ஷோரூம் இருக்கும். சண்டேவும் நமக்கு வந்து ஒர்க்கிங் டே தான் இருக்கிறது. சன் வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரர் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோவே பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து இப்போ ஒரு வாட்டர் ஹீட்டர்னா 6000, 7000, 8000 வாங்கி அதை மாற்றத்துக்கு 400-500 செலவு பண்ணுற அவசியம் கிடையாது. எங்கள் சன் வாட்டர் ஹீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம்.